காலை மற்றும் இரவில் உணவு சமைப்பதை சுலபமாக்குவதற்கு அனைவரும் கைவசம் வைத்திருக்கும் யுக்திதான் இட்லி, தோசை மற்றும் உப்புமா. இதில் தோசை மாவை எடுத்துக்கொண்டால் ஒரு முறை மாவை அரைத்து அதை ஃப்ரிட்ஜில் வைத்து 2 வாரம் வரை கூட பயன்படுத்துவோம். ஆனால் இப்படி செய்வது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். அதாவது தோசை மாவை 1 நாள் அல்லது 1.5 நாள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றனர். 2 வாரங்கள் வைத்து உண்ணும்போது நாளடைவில் அந்த மாவில் உள்ள பாக்டீரியாக்கள் நம் வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை கொன்றுவிடும் என்று எச்சரிக்கின்றனர். அது மட்டுமின்றி எந்த ஒரு உணவுப் பொருளையும் ஃப்ரிட்ஜில் 4 நாட்களுக்கு மேல் வைத்து பயன்படுத்தக்கூடாது என்றும் கூறுகின்றனர். ஏனென்றால் அதில் பாக்டீரியாக்கள் வளர ஆரம்பித்துவிடும் என்றும் அதை உட்கொள்ளும் போது நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் வரும் என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.